if I should stay or be alone. Won't you make up your mind? Hello guys, welcome to Rekha 7 vlog. நம்ம சேனல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னது காடை பிரியாணி chicken 65 செம்மையா பண்ண போறோம். வெரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெண்டுத்தையும் ஒரே நேரத்துல பண்ண போறோம். அதுவும் இல்லாம காடையை வச்சு பிரியாணி நம்ம பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரியாணி பண்ண போறோம். chicken 65 நிறைய டைம் பண்ணிருக்கோம். பட் இந்த காடை 65 காடை பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷா வந்து chicken 65 பண்ண போறோம். சூப்பரான டிஷ்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்ல புதுசா ட்ரை பண்ணோம். அதுவும் இல்லாம புரட்டாசிக்கு முன்னாடி வந்து நம்மளோட ஆசையெல்லாம் தீர்த்துக்கணும்னு நினைச்சு நான் வந்து இது பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து செம்மையா இருக்கும். காடை வந்து ரெண்டு பீஸா போட்டு வாங்கிட்டு வந்தோம். ரைஸ் வந்து 1/2 kg தான் பிளான் பண்ணியிருக்கோம். 1/2 kg ரைஸ்க்கு அதே 1/2 kg காடை தான் வந்துச்சு. 4 காடை வந்து 1/2 kg தான் வந்தது. அது ப்ளஸ் வந்து chicken 65 வந்து நம்ம கொஞ்சம் பண்ணி அது வந்து கம்பைன் பண்ணி வீடியோவை ஸ்டார்ட் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடுப்பு ரெடி, திங்ஸ் எல்லாமே ரெடி. ஓகே, வைக்கலாம். உட்காந்துக்கோ, வெயில் அடிக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஸோ இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல். அண்டாலாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. அது ஆப்வியஸாக பிரியாணி தான். கொஞ்சம் ஊற்றிக்கோ. பிரியாணியில் நிறைய எண்ணெய் போட்டால் நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு கரண்டி நெய்யில் இப்போ ஊற்ற வேணால. I should stay or be alone. ஆக்சுவலி வந்து நம்ம வந்து குக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் அடுப்பு, பழைய காலத்து மண் அடுப்பு. அது ரொம்ப வருஷமாக பழசாவே எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அதனால் நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். கேஸ் விலையெல்லாம் ஏறி போச்சு. இனிமேல் எல்லாருமே இது மாதிரி குக்கிங் மாறிடுங்க. ஹெல்த்தியும் கூட. இது மாதிரி மண் அடுப்பில் செய்யணும்னா ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? கட்டை தள்ளிக்கிட்டே இருக்கணும். மச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டியா? வேற லெவல் போ. மச்சி குக்கிங் இன்னைக்கு. மச்சிஸ் கிச்சன். மச்சிக்குள்ளேயும் நிறைய திறமை இருந்திருக்கு. பேசாம நாங்கள் ஒன்று பண்ணலான்னு யோசிச்சிருக்கோம். மச்சிஸ் கிச்சன் ஒரு சேனல் ஆரம்பிச்சிடலாமா? And how I'm not quite there somehow. My intuition says to give you up, but my heart can't easily let you go. I try to tell myself this isn't love,
should stay or be alone. If I should stay or be alone. If I should stay or be alone. I don't wanna be alone tonight. இந்த புதினா போட்டா அந்த ஃப்ளேவர் செம்மையா இருக்குல்ல. எப்பவுமே பிரியாணியில புதினா இல்லாம நல்லாவே இருக்காது. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான பிரியாணி. எப்பவும் போல சிக்கன் பிரியாணியும் இந்த மட்டன் பிரியாணியும் கிடையாது. இது வந்து வேற லெவல் பிரியாணி. இப்போ த வெரி ஃபர்ஸ்ட் டைம் காடை பிரியாணி பண்றோம். எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். சும்மாவே வந்து நல்லா இருக்கும் பிரியாணி. காடை பிரியாணி அது பயங்கர டேஸ்டா இருக்கும். அதுவும் இல்லாம நாங்க மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம். காடையை டைரக்டா போட வேண்டாம். காடையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தின்னான ஒரு என்ன சொல்றது கறி ஃபிளஷ் ரொம்ப தின்னான ஒரு ஃபிளஷ். சரியா, அந்த ஃபிளஷ் வந்து ஈஸியா மேரினேட் ஆயிடும், ஈஸிலி வந்து வெந்துடும். அதனால நாங்க என்ன பண்ணோம், மேரினேட் பண்ணா இன்னும் மசாலா அவ்வளவு நல்லா இறங்குறதுக்காக அதுல வந்து கொரியண்டர் பவுடர், கியூமின் பவுடர், அப்புறம் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், சால்ட், மஞ்சள்தூள் கொஞ்சம் போட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் அதுலேயே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். சரிங்களா, அதனால அது பாத்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லா செமையா இருக்கு. ஸோ இது போட்டா கண்டிப்பா வந்து பிரியாணி பயங்கரமா இருக்கும். இப்போ ஏன்னா மசாலா நம்ம இதுலயும் போடுவோம், பட் அந்த ஃப்ளஷ்லயுமே அந்த மசாலா இருந்ததுன்னா நம்ம உள்ள போடும்போது டேஸ்டா இருக்கும்ல. அதனால நாங்க எப்பவுமே வந்து அந்த ஃப்ளஷ்க்கு மசாலா போட்டுட்டு தான் உள்ளே போடுவோம். டைரக்டா போட்டா ஒரு ஸ்மெல் ஒன்று வரும், ராவா இருக்க மாதிரி. இப்ப என்ன போடலாம், ஃபைனலி காடை ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலிலாம் இல்லை, ஸ்டார்டிங்ல தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்க, காடை ஆட் பண்ண உடனே மசாலா போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அதுல இருந்து மசாலாலாம் வந்து இப்போ அந்த ஆனியன் அந்த டொமேட்டோக்குள்ள வந்துருச்சா. இப்போ நம்ம அகைன் மசாலா போடுவோம். இல்லை நிறைய தடவை காடை நம்ம ஃப்ரைலாம் பண்ணியிருக்கோம், பட் எங்களுக்கு பிரியாணி செய்யணும்னு தோணல. இன்னைக்கு நம்ம ஒரு சடன் பிளான், சண்டே ஸ்பெஷல் அதுவுமா வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சூப்பராக பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு நாங்கள் வந்து இப்போது காடை வந்து பிரியாணியாக பண்ணிடலான்னு பிளான் பண்ணி உடனே மேரினேட் பண்ணோம். அதுக்கே வந்து டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு செய்யறதுக்கு. பரவாயில்ல, எப்போ செஞ்சா என்ன, பிரியாணி என்ன மிச்சமாக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 2 daysல வந்து புரட்டாசி மாதம் வரப்போகுது. புரட்டாசி வந்துட்டாலே நம்ம எல்லாருமே வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அப்போது என்ன நமக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும், என்னதான் சாமிக்கு விரதம் இருந்தாலும் சே 1 month வெயிட் பண்ணுமே பிரியாணி, அப்போதான் பிரியாணி வாசனை வரும் கடை வாசல்ல, அப்போதான் டங்குன்னு தட்டுவாங்க, அப்படியே சிக்கன் 65 ஸ்மெல் வரும், அப்போதான் சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோ ஏக்கமா இருக்கும் எப்படா சாப்பிடலான்னு. சில டைம்ல டெம்ட் ஆகி சாப்பிட்டுருவோம், அது வேற விஷயம். சாப்பிடாம கஷ்டப்பட்டு இருப்பாங்க சில பேர், வந்து அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம குக்கிங் வந்து நிறைய பண்றோம்ல. இப்போ புரட்டாசி மாசத்துல வெஜ்ஜே வந்து நம்ம டிஃப்ரெண்டா சாப்பிட்டா அந்த நான்வெஜ்ஜோட அந்த ஏக்கம், சாப்பிட முடியலையேன்ற அந்த ஏக்கமே இல்லாத அளவுக்கு நம்ம வெஜ்ஜை வந்து சமைச்சு சாப்பிட போறோம். அது ஒரு சீரியஸாவே கொண்டு போலான்னு இருக்கோம். ஏன்னா வெஜ் சீரிஸ் டோட்டலாவே வந்து வெஜ்ஜாவே வந்து வெஜ்ல என்னென்னலாம் சூப்பரான இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஹோட்டல் போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பஃபெட் சிஸ்டம்லாம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து என்ன மாதிரி இருக்கும், வெஜ் பாத்தீங்கன்னா வெஜ்ல எல்லா வெரைட்டியும் லைனா அடிக்க வச்சிருப்போம். நம்ம பார்ப்போம், சே வெஜ்ஜே தாறுமாறா இருக்கே, நான்வெஜ்ல நான் நான்வெஜ் வெஜ்ஜே சூப்பரா இருக்கேன்னு நினைப்போம். ஆனா வீட்டுல ஒரு நாள் நம்ம எல்லாத்தையும் செய்யவே மாட்டோம். வெஜ்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பார் ரசம் இதே தான் செய்வோம். அதனால அந்த மாதிரி ஹோட்டல்ஸ்ல நமக்கு என்ன மாதிரி வெரைட்டியா கிடைக்குது, சப்பாத்திக்கு கோபி கிரேவி இருக்கும், பன்னீர் கிரேவி இருக்கும், பன்னீர் டிக்கா இருக்கும், ஃப்ரை இருக்கும், எல்லாமே வெரைட்டி இருக்கும். அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு சூப்பரா இருக்குமா வெஜ்ல அப்படின்னு தோணும். நாங்க வந்து நிறைய தடவை பஃபேக்கு போயிருக்கோம், எங்க ஆபீஸ்ல வந்து எங்களை கூட்டிட்டு போவாங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அது மாதிரி நம்ம வந்து வீட்டுல செஞ்சு சாப்பிடவே மாட்டோம். அதனால நாங்க இந்த சீரீஸ் மாதிரி வந்து அதுவே வெரைட்டியா செஞ்சா அப்படி இருக்கும். ஸோ அது சாப்பிடும்போது நமக்கு நான்வெஜ்ஜே வேண்டாம், ஒதுக்கிடலாம் அப்படின்னு கூட தோணும். அந்த மாதிரியான வெஜ் டிஷ்ஷஸ்லாம் நிறைய இருக்கு. நம்ம எல்லாமே நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ்ல பார்க்க போறோம். சேனல் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனல் வந்து என்டர்டைன்மெண்ட் சேனல். எங்க சேனல்ல வந்து குக்கிங் இருக்கும், ஊர் சுத்துறது இருக்கும், அப்புறம் நாங்க பண்ற சேட்டைங்கள்லாம் இருக்கும், அப்புறம் நாங்க விளையாடுற கேம்ஸ் எல்லாமே வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ கண்டிப்பா லாஸ்ட் வரைக்கும் பாருங்க.
பிரியாணி மசாலா. கொஞ்சம் லைட்டாக போடு. ஓகே போதும். இது தந்தூரி, இது வேண்டாம்ல? வேண்டாம். கியூமின் போடு. கியூமின், கொரியாண்டர், காஷ்மீரி ரெட் சில்லி போடு. நிறைய போடு. காஷ்மீரி ரெட் சில்லி காரம் இருக்காது. போதும் போதும். காஷ்மீரி ரெட் சில்லி, கொரியாண்டர். கொரியாண்டர் போட்டேன் ஃபர்ஸ்ட். அதான் போட்டாங்க. கியூமின் தான் போட, கொரியாண்டர் போடல. கொரியாண்டர் இருக்கு, சென்டர்ல மாட்டின்னு இருக்கு பார். கொரியாண்டர். ஓகே ஓகே டன்னா. ஓகே டன். Give it a good mix. அம்மா காரம் சரமா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற லெவலில் இருக்க போகுது பிரியாணி. போ. யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா பிரியாணினா சிக்கன் பிரியாணி தான் செய்வோம். மட்டன் பிரியாணி கொஞ்சம் அதிகமாக போகணுன்னா மட்டன் பிரியாணி போகும். நான் என்ன சொல்லியிருந்தேன் லாஸ்ட் ஒரு வீடியோவில், சிக்கனை விட தந்தூரி வந்து ஸ்டைலில் பண்ணும்போது மட்டன் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் சிக்கன் மட்டன் இதுக்கெல்லாம் மேலே காடை நீங்கள் எப்படி பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இந்த வரைக்கும் காடை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷு ப்ரான் இதெல்லாம் சாப்பிடுவாங்க. காடை வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து சாப்பிடுவே ரொம்ப ரேர் அப்படின்வாங்க. பட் காடை ரொம்ப நல்லது உடம்புக்கு. பீஃபுக்கு வந்து நமக்கு பீஃப்ல கிடைக்கிற அந்த சத்து எனர்ஜி எல்லாம் வந்து நிறைய நமக்கு காடையிலே கிடைக்குதுன்னு நாங்கள் வந்து படித்தோம். ஸோ நீங்கள் வந்து பீஃப் சாப்பிட மாட்டீங்க, பட் அந்த எனர்ஜிலாம் உங்களுக்கு வேணும். பாடி பில்டராக இருக்கீங்க, இந்த ஜிம்க்குலாம் போவீங்க, ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து காடை சாப்பிட்றத நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க. காடையோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய ஒரு லிஸ்ட். அந்த வந்து நீங்கள் பீஃபோட கம்பேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு ஃபுட் இது. ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் இது. அதனால நாங்கள் வந்து இது அதிகமாக பண்ண ஆரம்பித்தோம். வீட்டில் எல்லாருக்கும் வந்து சாப்பிடுங்க, அதிகமாக காடையும் வாங்குங்க, சிக்கனையும் சாப்பிட வேணாம். இது ஹீட் ஜாஸ்தி தான், பட் ரொம்ப நல்லது. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபிஷ் அப்படி சாப்பிடும்போது சிக்கன் சாப்பிடும்போது சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் இதுக்கு போகலாம், காடை. ஓகே மேடம். ஓகே டாக்டர் சொல்லுவோம். ஓகே டாக்டர். யூடியூப் டாக்டர். பார்த்தீங்களா என்ன ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு. காடை வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலி சீக்கிரம் வெந்துடும். நான் சொன்ன மாதிரி தான் ரொம்ப சின்னது இல்லை அது. அதோட ஸ்கின்லாம் ரொம்பவே வந்து தின்னா இருக்கும், அதனால சீக்கிரமா வெந்துடும். நீங்க சில பேருக்கு டவுட் இருக்கும், மட்டன் அளவுக்கு வந்து ஈடு கொடுக்குதுன்னா அப்போ வந்து இது ஃபிளஷ் ரொம்ப திக்கா இருக்குமோ, சாப்பிட்ற கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு. இது ரொம்ப தின்னு. இது ஒரு ரெட் மீட்ல தான் வரும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து அதோட பெனிஃபிட்ஸ் தான் இருக்கு. இது வந்து ஈஸியாக வந்துடும். குக்கர்லாம் போட வேண்டாம். டேரெக்டாக நீங்கள் பிரியாணி பண்ணும்போது சிக்கன் எப்படி போடுவீங்க, டேரெக்டாக போட்டு மிக்ஸ் பண்ணுவீங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் டேரெக்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பிரியாணியை விட கூட அந்த தந்தூரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிக்கன் தந்தூரி பண்ணுறோம்ல, மட்டன் சிக்கன் தந்தூரி, அதில் வந்து காடை பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். சும்மா ஒரு 15 மினிட்ஸ் கூட ஆகாது. வச்சு கொஞ்ச நேரத்தில் குட்டி குட்டி கால் தான் இருக்கும், குட்டி குட்டி ஃப்ளஷ் தான் இருக்கும், ஈஸியாக வந்துடும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு பீஸே வந்து இப்போ 15 இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு 10 அப்படி தான் வாங்கணும். ஸோ அப்போவே வந்து உங்களுக்கு அதிகமாக வந்துடும் அமௌண்ட்டு. மட்டனுக்கு ஈக்குவலாக பார்க்க தான் வந்து 50 ருபீஸ் தான். நான் ஒன்றுனா யாருக்கும் பத்தாது. ஒருத்தர் 2 சாப்பிட்டீங்கன்னா கூட ஒருத்தருக்கு 100 ருபீஸ். ஒரு 4 பேர் இருந்தீங்கன்னா கூட 400 ருபீஸ் ஆகிடும். ஸோ மட்டன் நம்ம 1/2 kg வாங்கிட்டு வந்தால அது மாதிரி தான். ஸோ ஒன்று வந்து 50 ஆயிடுச்சு. இப்போ முன்னாடி வந்து 40 இருந்தது, இப்போ விலை அதிகமாகிடுச்சு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆளுக்குன்னா நீங்கள் ஒன்றா கூட முழுசாகவே வாங்கிட்டு வந்து சமைச்சா கூட ஈஸியாக குக் ஆகிடும். அதில் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது, டேட்டாவும் ஆகாது, உடனே குக் ஆகிடும். இப்போ நாங்களே வந்து 4 வாங்கினோம். 4 காடையில் வந்து பாதியாக கட் பண்ணோம். ரொம்ப பீஸா போட்டால் சிக்கனில் பிரியாணியில் தெரியவே தெரியாதுல்ல. அதனால என்ன பண்ணோம், ஆஃப் பீஸா வாங்கிட்டு வந்து அதை வந்து மெரினேட் பண்ணி போட்டனால பீஸ் வந்து பெருசாக தெரியுது. இப்போ வெந்துருச்சுன்னா இது கூட தெரியாது அந்த அளவுக்கு. அந்த 2 பீஸ் தான் அது. அந்த ஒரு 4 காடையில் இது எல்லாமே 2 ஒரு பீஸ். இது 2 சேர்த்தா ஒரு பீஸ். அந்த மாதிரி ரொம்ப குட்டியாகவும் போட முடியாது, அது ரொம்ப குட்டி பீஸாவும் போட முடியாது. 65 பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த ஒரு காடையை 4 பீஸாக தான் கட் பண்ணி தருவாங்க. ஒரு 4 to 5 பீஸாவே இதே போதும். நீங்கள் மெரினேட் பண்ணி உடனே நல்லாயிடும், சூப்பராகிடும். சிக்கன் 65 காடை 65 டேஸ்ட்டாக இருக்கும், தந்தூரி டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி வேற லெவலில் இருக்கும். ஃப்ரை தான் நாங்கள் பண்ணதில்லை, ஏன்னா ஓவர் ஆயிலாக இருக்கும். தந்தூரியே டேஸ்ட்டாக இருக்குது, எதுக்கு ஃப்ரை வேற பண்ணி நிறைய எண்ணெய் போட்டு, அதனால அதை நாங்கள் அவாய்ட் பண்ணுறோம். பட் இருந்தாலும் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி சிக்கன் 65 சேர்த்து பண்ண போகிறோம்ல, இதை முடிச்சுட்டு நான் அதையும் ஃப்ரை பண்ணி மொத்தமாக தான் நம்ம சாப்பிட போகிறோம்.
இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றியாச்சு. நாங்கள் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே வந்து பாஸ்மதி அரிசி ஊற வச்சுட்டோம். அதனால இப்போ வந்து வெந்த மாதிரி ஆயிடுச்சு அரிசி. அதனாலதான் வந்து சமைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வைப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் 1/2 hour ஆயிடுச்சு. உடனே வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம மூடிடலாம். மூடிடலாமா? ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நாங்க வந்து கீழே பண்ணிடலாம்னு நினைச்சோம், ஸ்டவ்லயே. எப்பவுமே வந்து பிரியாணினாலே அந்த அடுப்புல பண்ணாதான் அது டேஸ்ட்டுமே சரி, அந்த அண்டால பண்ணாதான் அது பார்க்கவும் அழகா இருக்கும், டேஸ்டும் நல்லா இருக்கும். குக்கர்ல செஞ்சா ஒரு கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும். வச்சு கொஞ்ச நேரத்துல மிக்ஸ் பண்ணுவீங்க, குக்கர்ல வைப்பீங்க, டக்குன்னு ரெடி ஆயிடும். பட் அதை விட அடுப்புல செய்யற டேஸ்ட் தான் ரொம்பவே நல்லா இருக்கு நாங்க டேஸ்ட் பண்ண வரைக்கும். அதனால வந்து மாடிக்கு வந்து வெயில் அடிச்சாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, மாடிக்கே வந்துடலாம். எல்லாத்தையும் தூக்கிட்டு மாடிக்கு வந்து மாடியில தான் பண்றோம். கீழே ஒரு செகண்ட்ல பண்ணி முடிச்சிருக்கலாம், பரவாயில்ல. அதுவும் இல்லாம லைட்டிங்கே இல்லை கீழே வீட்டுக்குள்ள. வியூவர்ஸ் வந்து பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கணும்ல. வீட்டுக்குள்ளேயே கிச்சன்லயே தான் அவங்களும் இருக்காங்க. அவங்க பாக்குறதும் கிச்சனே இருந்தா அவங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால என்னோட சப்ஸ்கிரைபர் என்னோட ரெஸ்பெக்ட்ஃபுல்லா அது என்ன சொல்லுவாங்க, என்னோட டியர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் என்னோட டியர் வியூவர்ஸ்க்காகவும் தான் இந்த மாடியில வந்து பண்றோம். வெயில் அடிக்குது தெரியுதா, என் மேல செம்ம வெயில் அடிக்குது. பரவாயில்லன்னு வந்து உட்காந்துட்டு போது சமைச்சு இங்கேயே உங்களுக்கு காமிச்சாலும் அது அழகா இருக்கும். அந்த ப்ரெசென்ட் பண்றது தான் விஷயம். அதனாலதான் மாடிக்கு வந்து பண்ணிட்டு இருக்கோம். அடுப்பு வேறையா ஆஸ் யூஷுவல் அனல் அடிக்குது, வேர்த்து கொட்டுது 2 பேருக்கும். பாருங்க எப்படி வெயில் அடிக்குதுன்னு. தக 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 வேணாம், பிரியாணி ரெடி ஆகிறது. ஃபைனலி தம் போட்டுடலாம். சின்ன கட்டையா போட்டுலாம் கறிலாம் சின்ன சின்னதா இருக்கு. ஆமா, இப்போ பிரியாணி வந்து இறக்கி வச்சோம். மேலே வந்து இருந்த கறியெல்லாம் தூக்கி தம் போட்டாச்சு. அது வந்து ரொம்ப நேரமா இருக்க அடியில் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, இறக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம 65 பண்ணிடலாம். என்ன கொதிக்கட்டும். போதும். சாப்பாடுக்கு நடுவுல மியூசிக் இருந்தா அது நானே கேட்டுக்கிறேன். யாராவது கேட்டு டென்ஷன் ஆயிட போறாங்க. ஆஃப் பண்ணு. மொட்டை மாடி அக்கா கடை. புது காம்பினேஷனா இருக்குல்ல, காடை பிரியாணிக்கு சிக்கன் 65. அதெல்லாம் நல்லா இருக்கு. பேசாம இது மொட்டை மாடி அக்கா கடைன்னு வச்சுலாமா? மொட்டை மாடி ரேகா விருந்து. எப்படி மொட்டை மாடி அக்கா கடை, மொட்டை மாடி ரேகா குட்டி. நான் சொன்னது நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் யாராவது போட்டுருக்காங்க போல. குக்கு குக்கு வீடியோல கேட்காது நினைக்கிறேன். அதிபயங்கரமா இருக்கு போலயே இன்னைக்கு. செம்மையா இருக்கு. Would rather keep it all inside. Serve it hot, serve it hot.
but my heart can't easily let you go. I try to tell myself this isn't love, but I hate that I never really know if I should stay or be alone. If I should stay or be alone. If I should stay or be alone. I don't wanna be alone tonight. I'm just hoping that you'll be just right. And I hate that I never really know if I should stay or be alone. If I should stay or be alone. இப்போ பாத்தீங்கன்னா பயங்கர டேஸ்டியான காடை பிரியாணி பிளஸ் அதுல வந்து நம்ம அந்த சிக்கன் 65 டெக்கரேட் பண்ணி அது பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. டேஸ்ட்லாம் பயங்கர டேஸ்டா இருந்தது. நாங்க பண்ண சின்ன மிஸ்டேக் என்னன்னா பிரியாணில வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாயிடுச்சு. அதனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு அது கிரேவி லுக் வந்தது. பட் நாங்கள் வந்து இந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் அது போட்டனால கலர் வந்து சூப்பராகவே இருந்தது. யூஸ்வலாக வந்து நார்மல் சில்லி பவுடருக்கும் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது போல இருக்குது. அது போடும்போது பிரியாணி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த மசாலா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அது போட்டனால பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது, பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. நாங்கள் பச்சை மிளகாவும் 4 போட்டிருந்தோம், இந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் போட்டிருந்தோம், நார்மல் ரெட் சில்லி பவுடரும் போட்டிருந்தோம். எல்லாமே போட்டோம். காரம் அதிகமாக தெரியல, கரெக்டாக இருந்தது. ஸோ everything was tasty except that அந்த தண்ணி கொஞ்சம் விட்டுருந்தது மட்டும்தான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது எங்களுக்கு பிடிக்கும், அந்த மாதிரி சாப்பிட்றதுக்காக நாங்கள் சாப்பிட்டோம். பட் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ட்ரையாக வேணும் பிரியாணி, இந்த மாதிரி தண்ணியாக தான் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைக்கணும். நாங்கள் வந்து அளவு தெரியாமல் வச்சிட்டோம். யூஸ்வலாக எங்களுக்கு இதே வேலையாக தான், இப்போ தண்ணி அளவு மட்டும் தெரியாது. அப்புறம் 65 செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ ஓவராலாக இது சூப்பர் டிஷ்ஷு. நாங்கள் வந்து புரோட்டாஸ்க்கு முன்னாடி ஒரு பார்ட்டி வச்சாச்சு, அடுத்த ஒரு பார்ட்டி இருக்குது, அதுவும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபுல் வெப் சீரிஸ்க்கு போயிடலாம். இப்போ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.